ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவின் நெற்றியை யார் தொட்டாலும் அதன் மூலமாக அவங்களுக்கு வெற்றி கிடைச்சே தீரும்ன்றது எழுதப்படாத விதிதானே. என் பாதத்தை தொட்டு சரணடையும் போது எப்படி உன் பிரச்சனைகள் சரியாகுதோ அதே போல என் நெற்றியை தொடுபவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சே தீரும். உன் வாழ்க்கையில் இன்னும் வெற்றி கிடைக்கலன்னு தானே நீ தயங்கிக்கிட்டும் துவண்டு போயும் சோர்ந்து போயும் வருத்தத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இதோ என் அருளால் உனக்கான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக மிக அழகாக உயர்வாக வாழும்படி இந்த சாயப்பா செய்ய வந்திருக்கேன். எது உனக்கு நடந்தால் நல்லா இருக்குமோ அதை மட்டும்தான் நடத்துவனே தவிர உனக்கு சரியில்லாததையும் சந்தோஷத்தை தராததையும் நான் செய்யவே மாட்டேன். நீ செய்யும் முயற்சிகள் யாவற்றிலும் உனக்கு பலன் கிடைக்கும்படி செய்து உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா நீ எதிர்பார்க்குற வெற்றி உனக்கு கிடைச்சே தீருமே செல்லமே. நீ வெளியில சிரிச்சாலும் மனசுக்குள்ள உடஞ்சி போயிருக்க, சோர்ந்து போயிருக்க, நீ எல்லாமே எனக்கு தெரியும். உன் வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான வலிமையை கொடுக்க இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ பயப்பட வேண்டிய ஆள் இல்லை, நீ போராட வேண்டிய ஆள். எத்தனை தடைகள் வந்தாலும் தயங்கி நிற்காம பின்வாங்காம நீ முன்னோக்கி முன்னேறி போய்கிட்டே இரு. எந்த விஷயமும் உன்னை தடுத்து நிறுத்தாத அளவுக்கு இந்த சாயப்பா உன்னை பலப்படுத்தி உன் கூடவே வந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போறேன். நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சிலும் உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்தே இருந்து நீ எதை எப்படி செய்யணுங்கிறதையெல்லாம் உனக்கு செய்ய வைப்பேனேன் செல்லமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதையும் யோசித்து பயப்பட தேவையில்லை. தைரியமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சு முன்னோக்கி போய்கிட்டே இரு. மற்ற எல்லாத்தையும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ கீழே விழுந்தாலும் உன்னை தட்டி எழுப்பி தூக்கி நிறுத்துவேன். நீ தோத்தாலும் அதை வெற்றியாக மாற்றி காட்டுவேன். ஒரு விதை முளைச்சி வரணும்னா அதை மண்ணுக்குள்ளே இருட்டில் போட்டு புதைச்சி வைக்கணும். அதே போல தான் உன் கனவுகள் நனவாகணும்னா நீ கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக காத்துக்கிட்டு தான் இருக்கணும். சரியான நேரம் வரும்போது விதை எப்படி முளைச்சி செடியாக வெளியில் வருதோ, மண்ணை தள்ளிக்கிட்டு வெளியில் வந்து மரமாக முளைச்சி நிற்கிதோ, அதே போல் சரியான நேரம் வரும்போது உன் கனவுகளும் மலர்ந்து நனவாகி உன் வாழ்க்கையில் வெற்றி வந்து சேரும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த சாயப்பா உன் வெற்றியை பெருசாக உனக்கு கொடுக்க போகிறேன். அது வரைக்கும் அமைதியாக பொறுமையாக இருந்தினா போதும். எல்லாருக்கும் நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு. காலத்தையும் நேரத்தையும் யாராலும் ஏமாற்ற முடியாது. நீ எதிர்பார்த்த வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாமே செல்லமே. மன அமைதி வேணும்னு நினச்சினா அமைதியாக பொறுமையாக இரு. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், அடுத்தவங்களை மகிழ்விக்கணும்னு நீ கஷ்டப்பட்டு பிரச்சனையில் மாட்டிக்காத. யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். அதே போல் கடந்த காலத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ தயாராகு. எந்த விஷயத்திலும் நீ உன்னை தாழ்வாகவோ குறைவாகவோ நினைக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை போட்டு சிந்திக்காம மனசை லேசாக்கி வச்சுக்கோ. நீ தேடுற அமைதி உனக்குள்ளதான் இருக்கு. இந்த சாயப்பா கண்டிப்பாக உனக்கு வழிகாட்டுறேன். காற்று எப்போதும் ஒரே திசையில் வீசுறதில்ல, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதே போல தான் மனிதர்களின் வாழ்க்கையும் மாறும். இப்போது உனக்கு கஷ்ட காலம் கெட்ட காலமாகவே இருந்தாலும் இது நிரந்தரம் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. பொறுமையாக வாழும்போது நான் கண்டிப்பாக உனக்கான நல்ல காலத்தை நிச்சயமாக உருவாக்கி உன் கைகளில் வெற்றியை கொண்டு வந்து கொடுப்பேன்னு செல்லவே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த கஷ்டமோ சோதனையோ எந்த விதத்திலும் உன்னை தடுத்து நிறுத்திட முடியாது. உன்னை வலிமையாக்கணும், உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றணுங்கிறதுக்காகவே இந்த சோதனைகளை எல்லாம் உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஒருபோதும் மனம் தளராதே. உன் வாழ்க்கையில் இருக்கிற குழப்பத்தை எல்லாம் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் வந்துட்டேன். இனி எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். உனக்கான அமைதியை கொடுத்து உன்னை மகிழ்விக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் மனசில் இருக்க பாரங்களை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இரு. இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ இழந்ததை விட நீ எதிர்பார்த்ததை விட மேலான ஒன்றைத்தான் உனக்கு தருவேன். எந்த சூழ்நிலையிலையும்
நீ நம்பிக்கையை கைவிட்ட வேணாமேன் செல்லமே. இப்போது உன் வாழ்க்கை கஷ்டமாக கடினமான பாதையாக இருந்தாலும் கண்டிப்பாக அழகான இடத்துக்கு நான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன். நீ அனுபவிக்கிற கஷ்டம் எல்லாம் உனக்கு சந்தோஷமாக மாறப்போகுது. முடியாதுன்ற விஷயங்களை உனக்கு முடிச்சு கொடுக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் திறமை மீது நீ நம்பிக்கை வை. எந்த விஷயத்திலும் நம்பிக்கையை கைவிட்டாதே. உன்னை காப்பாற்றி உன்னை உயர்த்தி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ நம்பிக்கையோட முன்னேறணும். உன்னை வெறுப்பவர்கள் முன்பாக நீ வாழ்ந்து காட்டு. உன் முதுகுக்கு பின்னால் பேசுகிறவங்கள நினச்சி நீ பயப்பட வேண்டாம். உன் துரோகிகளும் எதிரிகளும் உன் வாழ்க்கை பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. நான் உன் கூடவே தானே இருக்கேன். நீ விழுந்தாலும் கண்டிப்பாக நான் உன்னை எழுப்பி நிப்பாட்டுவேன். நீ அமைதியாக முன்னேறு. உன் வாழ்க்கையில் வெற்றி உனக்கானதாக வந்து சேரும் என் செல்லமே. தோல்விகளை கண்டு தயங்காமல் தைரியமாக வாழ பழகு. உன்னை பற்றி குறை சொல்கிறவங்களும் விமர்சிப்பவர்களும் உன் பாதையை அறியாதவர்கள்தான். அவங்கள பற்றி நீ எதுக்காக கவலைப்படணும்? தைரியமாக முன்னேறு. நீ செய்யும் முயற்சிகள் எல்லாத்துக்கும் சேர்த்து கண்டிப்பாக நான் வெற்றியை கொடுத்தே தீருவேன். நீ ஒருபோதும் பயந்து நிற்காதே. நீ சிந்தும் கண்ணீரை தொடச்சி விலைமதிப்பற்ற வெற்றிகரமான மகிழ்ச்சியான மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன் கவலைகளை எல்லாம் தீர்ப்பதற்காக இந்த சாயப்பா எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடக்கலைன்னு உனக்கு தோணுச்சுன்னா நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். வாழ்க்கைங்கிறது வேகமாக போகக்கூடிய போட்டியோ பயணமோ அல்ல. அது ஒரு பொறுமையின் பயணம். தாமதமாகும் விஷயங்களை நினச்சி நீ துவண்டு போக வேண்டாம். எல்லா தாமதங்களும் உன்னை வெற்றிக்கு தயாராக்கிறதுக்கான விஷயங்கள் தான்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கைனா துன்பம் இல்லாமல் இருக்காது. துன்பமே இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே கொடுக்கப்படலை என் செல்லமே. நீ தேடுற இன்பத்தை கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்குறேன். எதையும் யோசித்து கவலைப்பட்டு பயந்துக்கிட்டே இருக்காம வாழ்க்கையை நினச்சி சந்தோஷமாக வாழ பழகு. இன்பம் வரும்போது மயங்கவும் வேண்டாம். துன்பம் வரும்போது நீ உடஞ்சி போகவும் வேண்டாம் என் செல்லமே. இன்பமோ துன்பமோ ரெண்டையுமே சமநிலையோட பார்க்க கற்றுக்கிட்டீன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உயர்வை உருவாக்கி உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். உனக்காக ஒரு புது விடியல் காத்துக்கிட்டு இருக்கு. நீ இழந்ததை விட நான் உனக்கு தரப்போகிறது பல மடங்கு பெருசாக இருக்கும். உன்னை விட்டுட்டு போனவங்க எல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வருவாங்க. அப்பொழுது நீ சிரிப்பும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியுமாய் வாழ போகிற. எந்த விதத்திலும் எந்த விஷயத்திலும் உன்னை கண்கலங்க நான் விடமாட்டேன். இன்னைக்கு உன்னை வேணான்னு சொல்லி புறக்கணித்த உலகம் நாளைக்கே உன்னை பாராட்டும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குறேன். நீ எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போக வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. யாருக்கும் தெரியாமலேயே நீ என்னை தேடுகிறாய் என்பது எனக்கு தெரியுமே செல்லமே. யாருக்கும் தெரியாமல் நான் எப்படியாவது உனக்கு கை கொடுத்து உதவி செஞ்சு உன்னை தூக்கி விட்டு உன்னை காப்பாற்றிட மாட்டேனான்ற உன் ஏக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் இந்த சாயப்பா பொய்யாக்க மாட்டேன். நீ வெளியில் சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன் மனசுக்குள்ளே ஒரு போராட்டமே நடக்குதுன்னு எனக்கு தெரியும். உன் வலியையும் வேதனையும் போக்கி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். நீ தனியாக இல்லை, இந்த சாயப்பா உனக்கு துணையாகவே இருக்கேன். உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கணும். எதையும் அதிகமாக சிந்திக்கவோ பயப்படவோ வேண்டாம். உன் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை தூக்கி எறிஞ்சிடு. எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை அல்லவா? எதுக்கும் கவலைப்படாம நீ தைரியமா இரு. சத்தியம் எப்போதும் ஜெயிக்கும். உன்னை விட்டுட்டு போனவங்க கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வருவாங்க. எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த சாயப்பா உன் கூடவே இருந்து நல்லதை நடத்தி கொடுத்துட்றேன்.